எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் இருக்க இந்த புது அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி இருக்க இந்த அட்மாஸ்ஃபியர் நிஜமாகவே ஒரு வேறு லெவல் வியூ ஒன்று. இங்கே பாருங்கள், எனக்கு என்னமோ இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கிராஃபிக்ஸ் மாதிரி இருக்குது. கார்ட்டூன் கேரக்டர்ஸ், சின்ன வயசில் நான் பார்த்த படங்கள், இந்த நார்னியா, ஹாரி போட்டர், அதில் வர்ற மாதிரியான விஷுவல் மாதிரி தான் எனக்கு இது ஃபீல் ஆகுது. இங்கே பாருங்கள், ஈவன் கீழே தரையெல்லாம் கூட வந்து இந்த மஞ்சள் பூவெல்லாம் பூத்துருக்கு. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நேற்றே நான் இதை பார்க்கணுன்னு நினச்சேன். இந்த ட்ரீ இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் இது ரெட், என்ன ஃப்ளவர்னு தெரியல, ரோஸ் மாதிரி இருக்குது. ஆனால் I don't know, ஆனால் செம்ம க்யூட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், அடடா, இந்த மரம் ஃபுல்லாக வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. ஈவினிங் டைம் இந்த பக்கம் அப்படியே மெதுவாக பொடி நடையாக வரும்போது அப்படியே இருக்க வேலை, ஸ்டடீஸ், வேறு எந்த ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும் அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு நிம்மதியாக அந்த பக்கம் நடக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு ஒரு மாதிரி வேற ஒரு உலகத்தில் இருக்கும் அந்த மாதிரி இருக்குது இந்த இடத்துல. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். சின்னதாக ஒரு பார்க் இருக்குங்கண்ணே, க்ரௌட் இல்லை, ஒரு மாதிரி ரஷ் இல்லாத ஒரு இடம். இந்த பக்கம் ஈவன் நான் இன்னும் உள்ள டீப்பாக போனேன். நான் இந்த பக்கம் இருக்க வீடுகள்லாம் போயிட்டு பார்த்தேன். இவனுங்களை பார்க்கும்போதே விலகுது ஃபின்லாண்ட் வந்து மேபி ஹாப்பியஸ்ட் கண்ட்ரி இந்த வேர்ல்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. செம்ம க்யூட், செம்ம பியூட்டிஃபுல். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குன்னு. ரெண்டு சைட்லேயும் வந்து அதே மாதிரியான ட்ரீஸ் இருக்குது. சரியான நீட், ஒரு குப்பை இல்லை. நடந்து போகிறதுக்கே ஒரு மாதிரி ஆசையாக இருக்குது. அப்புறம் தான் நான் கண்டுபிடிச்சேன், இங்கே ஒரு கிரவுண்ட் இருக்குது, ஃபுட்பால் கிரவுண்ட் ஒன்று இருக்குது. அதை சுற்றி அப்படியே ஒரு பெரிய பார்க் இருக்குது. சி ஓகே பாருங்க, இது ஃபுல்லாக அந்த கீழே அந்த மஞ்சள் பூ தான் இருக்குது. சிட்டி சைடில் சுற்றி நிறையா பில்டிங்க்கு நடுவில் அப்படியே ஒரு மாதிரி அடைஞ்சு கிடக்கிறத விட இந்த மாதிரி அவுட்டரில் வந்து சுற்றி இவ்வளோ மரங்களுக்கு இடையில அப்படி இருக்கிறது நல்லா இருக்கு, நிஜமாவே நல்லா இருக்கு. இங்கே பாரு, இதுதான் நான் சொன்ன அந்த பார்க், அந்த ஏரியா. ஸோ ஈவினிங் வந்து இங்கிட்டு இந்த டாக்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வருவாங்க வாக்கிங், பசங்க வந்து விளையாடுவாங்க வெயிலாக இருந்தால். பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு, அவ்வளோ க்ரீனாக இருக்கு. இதுதான் நான் சொன்ன அந்த கிரவுண்ட், நல்ல பெரிய கிரவுண்ட். ஒரு இன்டர்நேஷ்னல் கிரவுண்ட் மாதிரி இருக்கு. அண்ட் இங்கே ஃபுல்லாக வந்து நிறையா உட்காடுறதுக்கான ஸ்பேஸ் வச்சுருக்காங்க. சம்மர் டைமில் ஐ திங்க் இன்னும் கொஞ்சம் டீப்பாக சம்மர் வந்தோன்னு இந்த பக்கம்லாம் செம்ம க்ரௌட் ஆகும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது இந்த இடம்? ட்ரீஸ்க்கு இடையில வந்து ஒரு மாதிரி அங்கே சரியா என்னோட அப்பார்ட்மெண்ட்லேருந்து ஒரு 50 மீட்டர்ஸ் தான் இந்த இடத்துக்கு நான் வாக் பண்ணுறதுக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு சின்னதாக குட்டியாக வந்து ஒரு ஓப்பன் ஜிம் இருக்குது, பாரெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி ஒன்று இருக்குது, ட்ரெட்மீல் ஒன்று இருக்குது, ட்ரெட்மீல் இல்லை, சைக்கிளிங் இருக்குது. அப்புறம் இந்த இது இருக்குது, டிப்ஸ்லாம் நீங்கள் அடிக்கிறதுக்கு. கீழே பலகத்தூள்லாம் போட்டு வச்சுருக்காங்க. நிறைய இந்த மாதிரி வெளியில் அவுட்டோர் ஜிம்ஸ் நான் பார்த்தேன். வின்டர் சீசன் டைமில் தான் நான் நிறைய பார்த்தேன். அந்த இடத்துக்கெல்லாம் திரும்ப ஒரு நான் விசிட் பண்ணணும். அண்ட் இங்கே ஒரு ட்ரீ இருக்குது. இதில் வந்து ஃபுல்லாக ஒரு மாதிரி ரெட் அண்ட் பிங்க் மிக்ஸ்டான ஃப்ளவர்ஸ் இருக்குது.
அழகுக்கு பஞ்சமே இல்லை, அதான் உண்மை. கிட்ட பாருங்க எப்படி இருக்கு, இங்க பாருங்க இந்த விஷுவலை பாருங்க எப்படி. டேய் இது ரியலாடா, எனக்கு என் கண்ணே நம்ப முடியல, அந்த அளவுக்கு இருக்குது, அவ்வளோ அழகா இருக்கு. இந்த இடத்துல உள்ள ஒரு வீடு இருக்கு, இந்த வீட்டை சுத்தி இருக்கு இந்த லொக்கேஷனை பாருங்க எப்படின்னு. சாமி செம்மையா இருக்கு. இந்த காத்துக்கும் அதுக்கும் எனக்கு இந்த வெயில் ஃபீலே ஆகல. இங்கே நான் அன்னைக்கும் வந்தேன். நான் இந்த இடத்துல இந்த ஃபென்ஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இந்த நார்னியாவில் இதில் லார்ட் ஆஃப் த ரிங்ஸில் அந்த ஹாபிட்ஸ்லாம் வீடு வச்சுருப்பாங்க, அந்த வீட்டுக்கு சுற்றி வந்து இந்த மாதிரி ஃபென்ஸ் தான் போட்டிருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? செம்மையாக இருக்குல்ல. நான் இது வரைக்கும் இந்த பார்க்குள்ள வந்து ஒரு குப்பை பார்க்கல, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க, அழகாக இருக்கு, ரொம்ப அழகாக இருக்கு, பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. காத்துக்கு அந்த மரம் இயற்கைக்கு ஈக்குவலாக எதுவுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு பெரிய எக்ஸாம்பிள் நான் என் கண் கூட பார்க்குறேன். நான் எவ்வளோ விஷயங்கள் நம்ம கோத்ரூ பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு இயற்கைக்கு நடுவில் இருக்கும்போது நம்ம கண்டிப்பாக எல்லாருமே ஒரு நிமிஷம் ஸ்டக் ஆகி அதை நின்று ரசிக்காமல் போகவே முடியாதுல்ல. ஸோ பியூட்டிஃபுல். நான் தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், வின்டரில் இந்த ட்ரீஸ் எல்லாம் எப்படி இருக்கும்ன்ட்டு. ஃபுல்லாக ஐஸில் ஃப்ரீஸ் ஆகி இருக்கும்ல. That's it guys. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you.